அன்பானவர்களே, இன்றைய தியானத்துக்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு 22:12. சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டான். அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். ராஜா தன் வீட்டு கல்யாணத்துக்கு அநேகரை அழைத்தார். ஆனால் அழைக்கப்பட்ட அநேகர் வர மறுத்துவிட்டார்கள். எனவே வழிச்சந்துகளிலே சென்று அங்கு காணப்பட்டவர்கள் அழைத்து வரப்பட்டார்கள். இதனால் கல்யாண சாலை விருந்தாளிகளால் நிறைந்திருந்தது. விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா பிரவேசித்தார். அப்போது கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண்டு, சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று ராஜா கேட்டார். இதை நாம் மத்தேயு 22:1-14 பார்க்கிறோம். அந்த நாட்களில் பெரிய ராஜாக்களின் கல்யாணத்திற்கு வருகிற ஒவ்வொருவருக்கும் இலவசமாக ஒரு கல்யாண வஸ்திரம் கொடுக்கப்படும். அதை அணிந்து கொண்டுதான் ராஜாவின் கல்யாண விருந்தில் பங்கேற்கும் மக்கள் உள்ளே வர வேண்டும். ஆனால் இங்கு ராஜாவின் கல்யாண விருந்தில் பங்கேற்க மக்கள் வழியோரங்களில் காணப்பட்ட ஏழை எளிய மக்கள். ஆனால் அதில் ஒருவன் ராஜா கொடுத்த இலவசமான வஸ்திரத்தின் மதிப்பை அறியாதவனாய், ராஜ வஸ்திரம் தெரியாதவனாய் காணப்பட்டான். இதை கண்ட ராஜா தன்னுடைய பணிவிடைக்காரனிடம், இந்த மனிதனை அழுகையும் பற்கடிப்பும் உண்டாகிற புறம்பான இருளிலே போடுங்கள் என்றான். இந்த கல்யாண வஸ்திரம் எதை குறிக்கிறது? தேவன் இலவசமாக கொடுக்கும் ரட்சிப்பின் வஸ்திரத்தை குறிக்கிறது. இதை நாம் ஏசாயா 61:10 பார்க்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, ஒருவேளை நீ கிறிஸ்துவ பெயரை உடையவராக இருக்கலாம், கிறிஸ்துவ ஆலயத்தில் அங்கத்தினராக இருக்கலாம். ஆனால் இந்த ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாதவராக இருக்கலாம். இந்த ரட்சிப்பின் வஸ்திரம் மாத்திரம் இல்லாவிட்டால் ராஜாவின் பந்தியில் பரலோக ராஜ்யத்தில் உங்களுக்கு இடமில்லை என்று மத்தேயு 22:1-14 உள்ள சம்பவங்கள் உணர்த்துகிறது. எனக்கு அன்பானவர்களே, நீங்களும் நானும் தேவன் இலவசமாய் தரும் ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்தவர்களாய், இயேசு கிறிஸ்துவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்களாய், பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறவர்களாய் காணப்பட தேவன் தாமே நமக்கு கிருபை புரிவாராக. ஆமேன். அல்லேலூயா.